ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றி. கலங்குபவர்களுக்கு அபயம் கொடுக்கும் அற்புதம் வாராகி அம்மன் குறித்து இந்த பதிவில் காணலாம். வாராகி அம்மனுக்கு பூஜைக்குரிய நேரம் மாலை 5:30 மணிக்கு மேல் செய்வது சிறப்பு. வாராகி பன்றி முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவர். 4 கரங்களை உடையவர். பின் 2 கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையையும் கொண்டிருப்பவர். இவர் கருப்பு நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பார். எதிரிகளால் பாதிப்படைந்தவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட்டு பலனடைகிறார்கள். சப்த கன்னிகள் எனும் 7வரில் 5ஆம் ஆனவள் அம்பிகையிடம் இருந்து தோன்றிய நித்திய கன்னிகள்தான் சப்த கன்னியர் என்னும் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி. பயம், கவலை, நடுக்கம், எதிர்ப்பு, பகை என்று நினைத்து நினைத்து கலங்குபவர்களுக்கு அபயம் கொடுக்கும் அற்புதம் வாராகி. வாராகி வல்லமை என்ற சொல்லின் வடிவம்தான். வாராகி சொல் வல்லமை, செயல் வல்லமை இரண்டுக்குமே அதிகாரி இவள். வாராகி பக்தர்களுக்கு பக்கத்துணை, பகைவருக்கோ பெருநெருப்பு. வாராகி உடலுக்கு ஆற்றல் தரும் தெய்வம். வழக்குகளில் வெற்றி பெற வாராகியை பஞ்சமி திதியன்று தேங்காயில் நெய் ஊற்றி விளக்கு போட்டு வழிபடுவர். நாயகி, நான்முகி, நாராயணி, கை நளின பஞ்சசாயகி, சாம்பவி, சங்கரி, சாமளை, சாதிநச்சி, வாயாகி, மாலினி, வாராகி, சூலினி, மாதங்கி என்றாகிய யாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. வைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சர், உயிரவி, உண்ணும் உயர்சண்டி காளி, ஒளிரும் கலா வைரவி, மண்டலி, மாலினி, சூலி, வாராகி என்றே செய்ரவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே என அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் அபிராமி அன்னையை வாராகி தாயாக காண்கிறார். வாராகியை வழிபட மாந்திரீகம், பில்லி, சூன்யம், கந்திருஷ்டி அகலும். தீவினைகள் தீயவை அண்டாது. இதனால்தான் வாராகிக்காரனிடம் வாதாடாதே என்பார்கள். திருச்சி திருவானைக்காவல் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் கோயிலை சக்தி பீடங்களுள் ஒன்றாக ஸ்ரீ வாராகி பீடமாக கூறுகிறார்கள். அங்கு அம்பாள் அகிலாண்டேஸ்வரி வாராகி வடிவமே. தினமும் இரவு அர்த்தஜாம பூஜையில் அகிலாண்டேஸ்வரி அம்பாள் வாராகி கோலமே பூணுகிறாள். நோயுற்றவர்கள் தங்களின் நோய் நீங்கி நலம் பெற ஞாயிற்றுக்கிழமைகளில் வாராகியை வழிபடுவது சிறப்பு. மனநலம் குன்றியவர்கள், வீண் கவலைகளுக்கு ஆளானவர்கள் திங்கட்கிழமைகளில் வாராகியை வழிபட வேண்டும். வாராகியை இரவு கடவுள் என்று கூறுவர். காரணம், இவள் லலிதையின் படைத்தலைவி. இரவு முழுவதும் உறங்காமல் போர் புரிந்ததினால் அவள் பகல் பொழுதில் உறங்குவாள். சூரிய அஸ்தமன நேரமே ஸ்ரீ வாராகி தேவி கண் விழிக்கும் நேரமாதலால் மாலையில்தான் இத்தேவிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவார்கள். எனவே இவளது வழிபாடு சந்தி வேளை பொழுதில் ஆரம்பித்து இரவு முழுவதும் வரும்படி அமைத்து கொள்வது எளிதில் நட்பலன்களை அள்ளித்தரும். அப்போது வாராகியம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி தேனில் ஊறிய மாதுளை முத்துக்களை படைத்து வழிபடுதல் சிறப்பு. இவ்வாறு வழிபாடு செய்தால் வறுமை, தரித்திரம், உடல் நோய்கள் அகலும். கூடவே வாராகி மாலை பாராயணம் செய்தல் சிறப்பு. வாராகிக்கு பச்சை நிற புடவை வைத்து வழிபடல் சிறப்பு. வாராகி பூஜை செய்பவர்களும் பச்சை ஆடை அணிதல் நலம். வாராகி தேவி சரஸ்வதி தேவியின் ஓர் அம்சமாக விளங்குவதால் இவளே வாக்குக்கு அரசி. வாராகியை வார்த்தாளி என்றும் சொல்லுவார்கள். ஏனெனில் அவள் தன்னுடைய குழந்தைகளின் வாக்கு வன்மையை வலுப்படுத்துகிறாள். எதிரிகளின் வாக்கினை சீர்குலைக்கிறாள், அடக்கி வைக்கிறாள். கலங்குபவர்களுக்கு அபயம் கொடுப்பவள் ஸ்ரீ வாராகி தேவி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றி.